சாதத்துக்கான கஞ்சி. கஞ்சிக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து அரிசி உடைச்சது ஒரு பச்சரிசி உடைச்சது வந்து ஒரு கப்பு, கருப்பட்டி பாலை எடுத்தது ஒரு கப்பு, இது உளுந்தம்பருப்பு வந்து ஒரு 2 டீஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, சுக்குத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, சித்திரத்தை பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூனு, ஏலக்காய் 1. இது செய்முறைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி கொதி வந்த உடனே உளுந்தம்பருப்பு இந்த அரிசி 2 வெந்த உடனே வெந்து 3/4 பாகத்தில் வெந்த உடனே இந்த கருப்பட்டி பால் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி திருப்பி ஒரு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்ல இறக்குறப்ப மிளகுத்தூள், சித்திரத்தை, சுக்குத்தூள், ஏலக்காய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கிடணும். தேங்காய் பால் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் துருவி போட்டு அது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா சளி இருமலுக்கு ரொம்ப உடம்பு நல்லா இருக்கும். தண்ணி கொதிச்ச உடனே உளுந்தம்பருப்பு அந்த ஒரு ஏலக்காய், இந்த அரிசி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த அரிசியும் போட்டு இந்த உளுந்தம்பருப்போட சேர்த்து நல்லா வெந்துக்கிட்டு ஒரு கிண்டி விட்டாலே போதும். சும்மா கிண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது கருப்பட்டி பால். இப்போ லாஸ்ட்ல கருப்பட்டி பால் ஆட் பண்ணி ஒரு கிண்டணும். அதுக்கப்புறம் சுக்கு பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன், அப்புறம் மிளகுத்தூள், சித்திரத்தை பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிட்டு தேங்காய் தூள் போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா பாயசமாக ஒட்டமாக இருக்கும். ஜலதோஷம் இருமலுக்கு நல்லா கேட்கும். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு இந்த தேங்காய் தூளையும் ஆட் பண்ணி சாப்பிட்டா ஜலதோஷம் இருமலுக்கு நல்லா இருக்கும், சரியாயிரும். இது இப்போ குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இது பாயாசம் மாட்டமாக இருக்கும். டேஸ்ட் வந்து கருப்பட்டி பால் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை சாப்பிட்டா திருப்பி செஞ்சு சாப்பிடணும் போல தோணும். வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்லாம்.